ஆர்எஸ் பாரதி அவர்களே, ஒழுங்காக பேசுங்க. வாய் ரொம்ப உங்களுக்கு. மக்கள் நல்ல சாவு சாக மாட்டான்னு சொன்னீங்களே, தாவேக்காவுக்கு ஓட்டு போட்டவங்களாம். ஏன்னா இதுக்கு முன்னால் நீங்கள் தானே ஆட்சி செஞ்சீங்க. டிஎம்கே தமிழ்நாடு நான் நட்டமாக வச்சுக்கிட்டீங்களா? நட்டமாக போயிடுச்சா? என்ன பிடுங்கி வச்சுருக்கீங்க? ஒழுங்காக இதே உதயநிதி கேட்டாப்பில் பார்த்தீங்களா, சீதாராமன் நிதி அமைச்சரை, இது உங்கள் ஒப்பமிட்டு காசான்னு கேட்டார்ல, அதே கேள்வி நாங்கள் கேட்குறோம். மக்கள் ஓட்டு போட்ட மக்கள் நாங்கள் கேட்குறோம். இது என்ன உங்கள் ஒப்பமிட்டு நாடா தமிழ்நாடு? உங்கள் அப்பாட்டு நாடா? யார் வேணாலும் ஆட்சிக்கு வரலாம். நான் கூட முதல்வர் ஆகலாம். யார் வேணாலும் ஆட்சிக்கு வரலாம். எந்த மக்கள் வேணாலும் முதல்வர் ஆகலாம். சரியா? இப்போ இன்றைக்கி விஜய் வந்ததுலேருந்து அப்படியே அடிச்சுட்டு கிடக்குறீங்களே, ஏன் சம்பாதிக்க முடியலையா? ஊழல் பண்ண முடியலையா? திருட்டுத்தன வேலை பார்க்க முடியலையா? மக்களை நல்ல சாவு சாக மாட்டேங்கன்னு இருக்கீங்களே. மக்களாகிய நானும் ஒரு ஓட்டு போட்டவன் தான். வாய் ரொம்ப வித்தியாசமாக பேசக்கூடாது. இனிமேல் அழிய